நம்ம இப்போ இருக்கிறது வந்து அஞ்சுங் இண்டா வியூ பாயிண்ட்டு. இந்த வியூ பாயிண்ட் வந்து ஜாரான் துன் சாடோன் பாலேப்புலாவில் இருக்குது. அஞ்சுங் இண்டாவோட எக்ஸாக்ட் இங்கிலீஷ் மீனிங் என்னன்னா பியூட்டிஃபுல் பார்ச், அதாவது அழகான மலை பிரதேசம்னு அர்த்தம். இப்போ அஞ்சுங் இண்டா தான் வந்து இந்த மலையோட ஹையஸ்ட் பாயிண்ட். இந்த இடத்துக்கு மோஸ்ட்லி பைக்கர்ஸ் ஆர் மோட்டோரிஸ் ரைட் பண்ண வருவாங்க. ஏன்னா இங்கே ரைட் பண்ணுங்கிறது வந்து ஒரு தனி ஃபீலை தான் கொடுக்கும். ஏன்னா இப்போ நம்ம வந்து ரைட் பண்ணிக்கிட்டே இருக்க போகும்போது நம்ம ஒரு நல்ல ஒரு ஸ்கீனரிஸை பார்த்தோம்னாக்கா அங்கே ஓரமாக நம்ம நிப்பாட்டிட்டு அந்த இடத்த ஃபீல் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு திருப்பி நம்ம ரைட் பண்ணுங்கிறது வந்து சாதாரணமாக சொல்ல முடியாது. அது ஒரு தனி ஃபீல், தனி ஒரு என்ஜாய்மெண்ட் தான் கொடுக்கும். யாராவது ரைட் பண்ணணும், இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷனுக்கு ரைட் பண்ணணும்னு ஒரு ஆசை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் இந்த அஞ்சுங் இண்டா சைடு வரலாம். ஏன்னா இங்கே ரைட் பண்ணுங்கிறது ஒரு தனி ஃபீல் கொடுக்கும். ஒரு தனி ஃபீல் வேறு லெவலில் இருக்கும். இந்த இடத்தோட ஒன் ஆஃப் த மெயின் ஸ்பெஷல் திங் என்னன்னாக்கா டூரியான் ஃபெஸ்டிவல் தான். இந்த டூரியான் ஃபெஸ்டிவல் வந்து 12 மாதத்துக்கு ஒரு தடவை நடக்கும். அதாவது ஜூன் மாதம் மட்டும்தான் நடக்கும். ஸோ இந்த ஜூன் மாதம் என்ன பண்ணுவாங்கனாக்கா மரத்துலேருந்து டூரியான் பழத்தை ப்ளக் பண்ணி எடுத்து விற்பாங்க. ஸோ இந்த ஜூன் மாதம் இந்த ஃபெஸ்டிவல் அப்போ வந்து இங்கே சாப்பிட்டவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்கனாக்கா இங்கே கிடைக்கிற டூரியான் டேஸ்ட்டு வேறு எங்கேயும் இல்லை, அதாவது அஞ்சுங் இண்டாவில் கிடைக்கிற டூரியான் டேஸ்ட்டு வேறு எங்கேயும் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. இந்த வீடியோ ஜூன் மாதம் தான் எடுத்திருக்கேன். ஸோ நானும் இந்த பழத்தை வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். நாங்கள் எப்படி வெட்டுறாங்க அதெல்லாம் நான் வந்து ரெக்கார்டும் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ வந்து நாங்கள் நெக்ஸ்ட் டைம் போஸ்ட் பண்ண போகிறோம். அதாவது இந்த வீடியோ ரிலீஸ் ஆகுனா அடுத்த 3 நாளில் ஆஃப்டர் 3 days நாங்கள் போஸ்ட் பண்ணுவோம். அது வரைக்கும் நீங்கள் வெயிட். பண்ணுற ஒரு லைக்கும் தான் எங்களுக்கு அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு